வெல்கம் டு மேகாலயா. இந்த எபிசோடில் ஜெயின்டியா ஹில்ஸில் இருக்க மோஸ்ட் ஃபேமஸ் வாட்டர்ஃபாலான கிராங் ஷூரியை பற்றியும், யாருக்குமே தெரியாத ஹிடன் வாட்டர்ஃபாலான நோக்ரே ஃபால்ஸை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு ஃபால்ஸை பார்க்க குப்லே மேகாலயாவில் இப்படி தாங்க வணக்கம் சொல்லுவாங்க. அதை தான் சொன்னேன். வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இப்போது மேகாலயா சீரீஸோட 2வது எபிசோடில் இருக்கோம். ஃபர்ஸ்ட் எபிசோடில் நம்ம சென்னையிலேருந்து மேகாலயா எப்படி ரீச் ஆனோம், ஜெயின்டியா ஹில்ஸில் இருக்க ரொம்ப அழகான பிப்பி வாட்டர்ஃபாலை எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்கிறத போட்டிருக்கோம். நம்ம ஹோல் மேகாலயா ட்ரிப்புக்கும் இந்த காரை தான் ரெண்டலுக்கு எடுத்திருக்கோம். டிரைவரை நான் டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணுங்கள். நம்ம இப்போ பிப்பி ஃபால்ஸை பார்த்துட்டு அதே ரூட்டில் இருக்க கிராங் ஷூரி வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த பிப்பி வாட்டர் ஃபால்ஸ் வந்து கிராங் ஷூரி பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டரில் இருக்குங்க. அந்த ஃபால்ஸோட லொக்கேஷனுக்கு நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்கள். இந்த ஃபால்ஸை பார்த்தோன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபால்ஸ், எஸ்பெஷலி ஃபேமிலிஸுக்கான ஒரு பக்காவான ஸ்பாட்டுங்க. அது அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். Continue on Krang Shuri road for 1 kilometer. Thank you Google. உன்னை மதிக்காமல் போன தப்பு தான். 2-3 கிலோமீட்டர் சுத்தல விட்ட. நீ சும்மாவே எங்களை சுத்தல தான் விடுவ, நாங்களே எங்களுக்கு சூனியம் வச்சுக்கிட்டோம். பார்க்கிங் how much? 50. ஓகே. பார்க்கிங்லேருந்து கொஞ்ச தூரம் இந்த மாதிரியான பாதையில் தான் நம்ம நடந்து போகணும். அதுக்கப்புறம் தான் நல்ல ஸ்டெப்ஸ் இருக்கும். அருமையாக பார்த்து போட்டிருக்காங்கப்பா. ஐ டோன்ட் திங்க் இட்ஸ் 10 minutes. கேள இங்கிட்ட இங்கே பாருங்கள், ஃபால்ஸோட ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது ஃபால்ஸோட ஃபுல் வியூலாம் தெரியல, ஆனால் சுற்றியுமே வியூ ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுனா கூட ரெஸ்ட் எடுத்துக்கலாம். புசுன்னு தூருது பார்த்தியா, லைட்டாக தூருது. ஓகே, இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. நம்ம மேலே இருந்து கீழே வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. கிராங் ஷூரி இதுதான் ஃபால்ஸோட டிக்கெட் கவுண்டர். அடல்ட்டுக்கு 50 ரூபா, பை 2 adults பர்சன். டிக்கெட் கவுண்டர்லேருந்து ஃபியூ மினிட்ஸ் வாக்கிலே நம்ம இந்த பாயிண்ட்டை ரீச் ஆகிடலாம். கீழே இறங்கி போனால் நம்ம ஃபால்ஸுக்கு போயிடலாம். இந்த லெஃப்டில் போனோம் அப்படின்னா போட்டிங் போகிற இடம் அங்கே தான் இருக்குது. இங்கே நம்ம போட்டிங் போகலங்க, ஏன்னா நம்ம நாளைக்கு டாக்கி ரிவரில் போட்டிங் போவோம், அதனால் இங்கே போகல. இங்கே பார்த்தீங்கன்னா லைஃப் ஜாக்கெட்ஸும் கொடுக்குறாங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபேமிலிஸ்லாம் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே ஒரு தடுப்பணை மாதிரி இருக்குது, அதில் எல்லோரும் குளிச்சிட்ருக்காங்க. பெருசாக ஆளலாம் இல்லை, ஈவன் கிட்ஸ்லாம் கூட நல்லாவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதனால தான் இது வந்து ஃபேமிலிக்கான பக்கா ஸ்பாட்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ஃபால்ஸு. சரி, அதுதான் வியூ பாயிண்ட்டு. அங்கேருந்தால் நம்ம அந்த ஃபால்ஸை பார்க்கணும். என்ன ரீசன்னு தெரில. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அங்கே கீழேயே குளிக்க விட்டுட்டு இருந்தாங்க. இப்போது சேஃப்டி கன்சர்ன்ஸ்க்காக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க போல். சரி வாங்க, கீழே போய் அந்த வியூ பாயிண்ட்லேருந்து ஃபால்ஸை பார்ப்போம். குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கும் ரூம்ஸ் இருக்குது பாருங்கள். ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ஸ் 10 ரூபாயாம், டாய்லெட்டுக்கு 10 ரூபாயாம். நம்ம ஃபால்ஸோட வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இதாங்க கிராங் ஷூரி ஃபால்ஸ். பக்காவான ஒரு செல்ஃபி பாயிண்ட். எல்லோரும் ஜாலியாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. நம்ம மார்னிங் போன பிப்பி ஃபால்ஸில் தண்ணியோட கலர் பார்த்திங்கன்னா ப்ளூயிஷ் க்ரீனாக இருந்துச்சுங்க, ஆனால் இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூவாக இருக்குது. அந்த ஃபால்ஸ் ரொம்ப உயரத்துலேருந்து கொட்டுச்சு. இந்த ஃபால்ஸ் ரொம்ப ஹைட்டில் இருந்தெல்லாம் கொட்டல, ஆனால் இதோட அகலம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இப்போ அங்கே குளிக்கிறதுக்கெலாம் அலோவ் பண்ணல.
ஓகே, கிராங் ஷூரி டன். நாங்கள் மேலே ஏறி வரப்போ பெருசாலாம் கஷ்டப்படலைங்க. ஈஸி டு மாட்ரேட் ட்ரெக்குன்னு தான் சொல்லுவேன். பெரியவங்களோட வரீங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க, ஆனால் கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்து நம்ம ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸை தேடி தாங்க போகிறோம். அந்த ஃபால்ஸோட பேர் நோக்ரே ஃபால்ஸ். அதுவுமே ஜெயின்டியா ஹில்ஸில் தான் இருக்குது. கிராங் ஷூரி ஃபால்ஸ்லேருந்து 5 கிலோமீட்டர் தாங்க. எங்களுக்குமே அந்த ஃபால்ஸை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் தெரியாது. லொக்கேஷனை தான் ஃபாலோ பண்ணி போகிறோம். ஸோ அந்த லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. ஆப்பை நம்பி தான் வந்தோம். ஒரு முட்டு சந்தில் கொண்டு வந்து விட்டுருச்சு. நாங்கள் இவங்ககிட்ட கேட்ட அந்த ஃபால்ஸை பற்றி யாருக்கும் தெரியல. சரி, இந்த குட்டீஸ்லாம் அழகாக இருக்காங்களே அப்படின்னு அவங்கள மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்புறோம். சப்பியாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். வாட்ஸ் யுவர் நேம்? இங்கே மேகாலயாவில் பார்த்தோன்னா நிறைய பேர் ஃபுட்பால் தான் விளையாடுறாங்க. நிறைய ஃபுட்பால் கிரவுண்ட்ஸ் பார்த்தோம் வர வழியில். ஆனால் கிரிக்கெட்டில் யாரும் விளையாடுற மாதிரியே தெரியல. அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல் இருக்குது. இன்றைக்கி சண்டே, இந்த மேட்சை பார்க்குறதுக்கு ஊரே கூடி உட்காந்துருக்கு பாருங்கள். ஸோ அந்தளவுக்கு அவங்களுக்கு ஃபுட்பாலில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஃபுட்பால் என்னன்னா உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது? நோக்ரே ஃபால்ஸ் போகிறதுக்கு இந்த கிரவுண்டில் இருந்து லெஃப்ட் எடுத்து போகணும். இங்கே இருக்க யாருக்குமே இந்த ஃபால்ஸை பற்றி தெரியல. நாங்கள் பேர் சொன்னோம் நோக்ரே ஃபால்ஸ்னு. அவங்க ரொம்ப முழிச்சாங்க. அப்புறம் ஃபோட்டோ காட்டினதுக்கப்புறம் அவங்க ஒரு பேர் சொன்னாங்க. அவங்க சொன்ன பேர் என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் அவங்க வழி சொல்லிட்டாங்க, இதுலேயே நேராக போயிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போங்கிற மாதிரி. அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஆஃப் ரோடு தான். இந்த ஃபால்ஸ் போகிறதுக்கு டிரைவர் அண்ணாவும் தான் கூட வருவார். ஏன்னா அவர் டிரைவர் கம் கைடு தான். நமக்கு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் அவருமே நம்ம கூட தான் வருவார். நம்ம வந்து லோக்கல்கிட்ட செக் பண்ணணும், எவ்வளோ தூரம் நடக்கணும், ரிஸ்க் என்ன இருக்குது, சேஃபாக எல்லாத்தையும் கேட்டுட்டோம். ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் போகிறோம். ஸோ நீங்கள் இது மாதிரியான இடத்துக்கு ட்ரை பண்ணும்போது வந்து கிளியராக செக் பண்ணிக்கணும், சேஃப்டியெல்லாம் பார்த்துட்டு. ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். இவர் தான் நம்ம கூட வர போகிற லோக்கல் கைடு. Easy to walk, right? நம்ம போகிற வழியில் இது மாதிரி குட்டி ஓடை இருக்குது. இதை கிராஸ் பண்ணி தான் போகணும். குட்டியூண்டு ஓடை. நம்ம பிளைன்ஸில் நடந்துகிட்ருக்க மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஹில்ஸில் தான் ஏறிட்டுருக்கோம். குட்டி குட்டி ஹில்ஸாக கிராஸ் பண்ணி வந்துட்டுருக்கோம் பாருங்கள். நம்ம நினச்சதை விட இது கொஞ்சம் தூரம் அதிகமாக தான் இருக்குது. நம்ம ரொம்ப நேரம் நடந்து வந்தோம். இங்கே மேகாலயாவில் பார்த்திங்கன்னா நேரமாகவே இருட்டிடும். இப்போ நாங்கள் ஆப்போசிட்லலாம் பார்த்தோம், மிஸ்டெல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இருட்டிருச்சுன்னா நம்ம ஃபால்ஸுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம ஃபால்ஸ் பக்கத்தில் போகாமல் இங்கேருந்தே ட்ரோனில் கவர் பண்ண போகிறோம். ட்ரோனில் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நேரில் பார்க்கலன்னு தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, மிஸ் பண்ணிட்டோன்னு. நேரில் பார்த்துருந்தா வேறு லெவலில் இருந்திருக்கோங்க. யூஸ்வலாக எல்லோரும் போகிற பிளேஸஸுக்கு போகாமல் இது மாதிரியான ஹிடன் பிளேஸை கவர் பண்ணுறதே தனி சந்தோஷம் தாங்க. நிஜமாலுமே இது ஒரு ஹிடன் பியூட்டி தாங்க. இந்த ஃபால்ஸோட லொக்கேஷனை கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஃபேமிலியாக ஒரு கப்புளாக ட்ரை பண்ணாதீங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக வரீங்கன்னா, இஃப் யூ ஹாவ் லாட் ஆஃப் ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், யூ கேன் கிவ் அ ட்ரை. நான் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணலை. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஒரு ஃபால்ஸை பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு நான் ட்ரோனில் மட்டும் கேப்சர் பண்ணிட்டேன். ஓகே, தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.